வணக்கம். இன்னைக்கு கோவக்காய் பொரியல் பண்ண போறோம். நான் அதுக்கு கோவக்காய் வாங்கி நல்லா கிளீன் பண்ணிட்டு நீட்ட வாக்குல கட் பண்ணி வச்சிருக்கேன். ரவுண்ட் ரவுண்டா வேணாலும் நம்ம கட் பண்ணிக்கலாம். இப்போ கடாயில எண்ணெய் ஊத்திட்டு கடுகு உளுந்து போட்டு தாளிச்சதுக்கு அப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சிருக்க காயும் சேர்த்துட்டு உப்பு மஞ்சத்தூள் மட்டும் போட்டு வேக வைக்கலாம். லேசா மேல கொஞ்சம் தண்ணி தெளிச்சு விட்டுக்கலாம். இப்போ ஒரு 10 மினிட்ஸ்க்கு அப்புறம் அது வேகட்டும். நம்ம அதுக்கு முன்னாடி தேவையான மசாலா அரைச்சுக்கலாம். மிளகாய் ஒரு 2-3, சீரகம் கொஞ்சம் எடுத்திருக்கேன், பூண்டு 4-5, கடலைப்பருப்பு, வேர்க்கடலை, எள்ளு கடைசியா இதெல்லாம் எண்ணெய் ஊத்தி லைட்டா எல்லாத்தையும் வறுத்து எடுத்து வச்சுக்கலாம். அது ஆறுனதுக்கு அப்புறம் நல்லா அரைச்சு கொரப்பா அரைச்சு எடுத்து வச்சு நல்லா காய் வெந்ததுக்கு அப்புறம் அது மேல நம்ம அந்த பொடியை போட்டு நல்லா கிண்டிக்கலாம். இப்போ ஒரு 5 மினிட்ஸ் அப்படியே இருக்கட்டும் சிம்ல. அந்த மசாலா எல்லாம் நல்லா இறங்கட்டும். இப்ப பாருங்க, அந்த மசாலா எல்லாம் நல்லா அந்த காயில பிடிச்சிருச்சு. சுவையான கோவக்காய் பொரியல் ரெடி. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.